Hi guys, நாங்க இப்ப வேடந்தாங்களுக்கு வந்துட்டோம். நாளைக்கு வந்துக்கிறோம். கரோனா இருக்குமா வாங்க பார்க்கலாம். டிக்கெட் எடுத்துட்டோம். எங்களுக்கு 5 ரூபாய், பெரியவங்களுக்குனா 10 ரூபாய், போன் எடுத்து போனா 50 ரூபாய் guys. டிக்கெட் எடுத்தாச்சு guys. இதோ பாருங்க. வாங்கிக்கோ பாருங்க. உள்ளே போகிறதுக்காக கொய்யாக்கெல்லாம் வாங்குறானுங்க பசங்க. பைனாக்குள்ளரோட இங்கே தான் வாங்கணும். போகிறோம் ஆமாம். ஆ அவர் பைனாக்குள்ளரான் பத்திரம் பார்த்து சொல்கிறாரு. பாருங்க தாத்தா வேறு காயை குத்தாரான். வேடந்தாங்கல் வந்தீங்கன்னா நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இதான் வேடந்தாங்களோட என்ட்ரன்ஸ். எல்லாரும் வராங்க, நிறைய பேர் வராங்க வேடந்தாங்களுக்கு. வீடியோ எடுக்கலாம். இன்னும் பறவைலாம் நிறைய வரல போல. கொஞ்சம் தான் இருக்கு. ஆனால் ஏதோ இருக்க வந்தது. சீசன் ஆரம்பிக்கல. ஜூம் பண்ணுறது மூஞ்சே கடமை. பாருங்க நதி இருக்கு. பாருங்க கிட்டியா ஒன்று வந்து இருக்குது. கொக்கு தண்ணினா பாசு பிடிச்சிக்குது. குரங்குனா இருக்கு. பாருங்க எவ்வளோ பறவைகள் இருக்கு. இந்த தண்ணி எல்லாமே இருக்குது. This is water. என்னென்ன பரவலாங்க இது சொல்லு. கொக்கு இருக்கிறது. கொக்கு, நாரை, நீர்வாத்து எல்லாம் இருக்கு. கொக்குல 2 விதமான கொக்கு இருக்கு. ஒன்று கருப்பு கலர், ஒன்று ஒயிட் கலர். கிளைமேட்டுகள் அருமையாக தூங்குறாங்க பாருங்க. அங்கங்கே இருக்குது guys பறவைகள். ஏரிலாம் கூட க்ளீன் பண்ணலாம் போல. இதெல்லாம் பாசியாக கிடக்குது. க்ளீன் பண்ணணும் தான், அதெல்லாம் பண்ணுவாங்க. பாருங்க கொக்குலாம் இருக்குது. கொக்கு இது வெள்ளை கொக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது நாரை நினைக்கிறேன். வெள்ளை கருப்பு நாரை, பேர் தெரியல. கூட வந்த ஒரு பையனுக்கு ரொம்ப முடியாத போயிடுச்சு. பாருங்க
பார்த்துட்டாங்க. குளிருங்க சும்மா பார்த்து நின்னுங்க பாருங்க பையன் சொங்கி போயிட்டான். ஆமாங்க பெரிய கொக்கு பாருங்க மூங்கில் மரம் இருக்கு ஷேப்பா தோப்பா இருக்கு எல்லாம் வெளியூர்ல இருந்து கூட வரும் வெளிநாட்டுல இருந்து கூட வரும். பரவாயில்ல வெளிநாட்டுல கூட இருந்து வரும். இந்தியா கர்நாடகா மலேசியா. சின்ன ராம ஒருத்தருக்காரு எங்களையே குறுன்னு பாக்குறாரு. அங்க பாருங்க ஏறிங்க வர்றாரு गाइस. நாளை பார்த்ததுக்கு அப்புறம் சுத்தி வரும் गाइस. நான் அசலு ரீராமா பார்த்துட்டேன் गाइस. என்ன நிறைய பாக்குது गाइस. அது வரும் गाइस. குட்டி போட்டு பெண்ணை பார்த்துங்க. தம்மா துண்டு गाइस. இந்த பையன் தலையில பெண் பார்க்க சொன்னா கூட பார்க்கும். ஆமாங்க गाइस. பாருங்க गाइस. நான் அழகா பார்த்துனது. எவ்வளவு குட்டி ராமா ஆகுது. ராமா பெண் பாருண்ணா சொல்றாங்க. ராமா பேரு பானே ராமா டேய் பேன் பாருன்னு சொல்றேன்டா. பேன் பாடுறாமா எனக்கு வந்து செமையா இருக்குது. நல்லா பாக்கல இது ஃபர்ஸ்ட் வர இப்பதான் வரும். ஆமாங்க அத பாருங்க गाइस. எடுத்தீங்க அது பாருங்க गाइस. அந்த ராமா गाइस எடுத்தீங்க அது பாருங்க गाइस. குட்டியா ராமா அந்த குரங்கு வந்து இந்த குரங்கு ஒரு ஃபேமிலியா ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஒரு இத பாருங்க சார் மட்டும் தண்ணியா பாவம் கடக்குறாங்க. குட்டி ரெயிலுமே ஒரு பெரியவர் போல இவரு முறைக்கிறாரு எங்களையே. ஐயோ இதுதான் நம்ம ஜெடியா ஓடிறோம். இது நம்ம வண்டிக்கு எது மேல பாருங்க गाइस. ஒரு சின்னதா இருக்கு பாருங்க சொன்ன சவுண்ட்லாம் கொடுக்குது गाइस. மூங்கில் மேலே இருக்குது गाइस. எல்லாம் பேர் நைட் வச்சிருக்காங்க गाइस. மூங்கில் மேலே ஏதோ லவர்ஸ் போல இருக்கு. நம்ம பேர்லாம் உங்களுக்கு गाइस. நம்ம பேர்லாம் ரொம்ப பாத்துட்டாங்க गाइस. இது தண்ணில தண்ணியானே தெரியல गाइस. பாருங்க गाइस ஒதுங்கி நிக்குதுல गाइस. இடுப்பு பாருங்க गाइस. எங்கடா गाइस இடுப்பு பாருங்க. இடுப்பு அவன் பறவை இல்லை गाइस. ஆமா गाइस இடுப்புல இருக்குது गाइस. இங்க ஏன் ஸ்டே பண்ணிடலாம் போல இருக்கு. ஆமா தான் गाइस. ஆமா गाइस எறும்புனா இங்க இருக்கு. தூயில முங்குது गाइस. நான் இங்க கூட படுத்துறேன் गाइस. கொஞ்ச தூயிட்டு போலாம் गाइस. गाइस இந்த ஊர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல். இந்த சரணாலயத்தோட பேர் பார்த்தீங்கன்னா வேடந்தாங்கல். இது வந்து 400 வருஷம் பழமையானதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஏறக்குறைய ஒரு 3000த்துக்கும் மேற்பட்ட பறவைகள், வெளிநாட்டு பறவைகள், நம்ம ஊர் பறவை, உள்நாட்டு பறவைகள்லாம் வருது. இங்கே வர வெளிநாட்டு பறவை எதுவுமே வந்து இங்கே வந்து அவங்க நாட்டில் கிளைமேட் சேஞ்ச் காரணமாக தான் இங்கே வருது. இங்கே வந்து எதுவுமே இனப்பெருக்கெல்லாம் செய்யாது. ஆனால் நம்ம நியூஸில் கேட்டிங்கன்னா இங்கே வந்து இனப்பெருக்கம் செய்ய வருதுன்னு சொல்லுவாங்க. அது உண்மை கிடையாது. ஆனால் எந்த ஒரு பறவையும் நம்ம நாட்டில் வந்து இனப்பெருக்கம் செஞ்சுன்னா அது நம்ம நாட்டு பறவை ஆகிடும். சரிங்களா? நம்ம நாட்டு பறவை மட்டும் தான் இனப்பெருக்கம் செய்ய வரும். நெக்ஸ்ட்டு வெளிநாட்டில் இப்போ ஐரோப்பியாவிலேருந்து அந்த பறவைகள் வரும். ஐரோப்பில் குளிர்காலத்தில் மட்டும் இங்கே வந்து தங்கிட்டு மறுபடியும் அவங்க நாட்டில் கிளைமேட் சேஞ்ச் ஆனால் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய பறவைலாம் கொக்கு, நாரை, கருப்பு வால் நாரை, வெள்ளை வால் நாரெல்லாம் சொல்லுவாங்க. நீர்க்காகம் அதெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தண்ணிலாம் இன்னும் க்ளீன் பண்ணலாம். எல்லாம் பராமரிப்புலாம் இருக்குது. பார்த்துக்குங்க. சீசன் இப்போ தான் ஆரம்பிக்குது. பொதுவாகவே இங்கே எப்பவுமே இப்போ சீசன் எப்போனா செப்டம்பர் மாதத்துலேருந்து மார்ச் மாதம் தான் ஸ்டார்ட். 10வது மாதம் செப்டம்பர் மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரலாம் இங்கே வந்து பறவைகள் வரும். அதோட சீசன் முடிஞ்சிடும். பார்த்துங்க guys. இதுதான் guys அந்த வியூ பாயிண்ட். மேலேருந்து பார்க்கலாம். ஃபுல் சரணாலயத்தையே ஃபுல்லாக பார்க்க முடியும். பார்த்துங்க. பறவைலாம் நிறைய தான் இருக்குது.
காய்ஸ், இந்த ஊருக்கு ஏன் வேடந்தாங்கல்னு பேர் வந்ததுன்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த பண்ணையார்கள்லாம் வந்து வேட்டையாட போவாங்களாம். இந்த காட்டில் போய் தான் வந்து வேட்டையாடுவாங்களாம். அதனால் அந்த ஊருக்கு வேடந்தாங்கல்னு பேர் வந்துச்சான் அப்படின்னு நான் இதிலே படித்தேன், ஞாபகம் இருக்குது. நீங்கள் வேணால் சர்ச் பண்ணி பாருங்கள். இந்த ஊருக்கு நீங்கள் வரத்தாந்தால் ஒன்று செங்கல்பட்டுலேருந்து வரலாம். செங்கல்பட்டுலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் இருக்கும். அப்படி இல்லையா, உத்திரமேரூர்லேருந்து 26 கிலோமீட்டர் இருக்கும். நம்ம பிள்ளைய கரெக்டாக சொல்கிறேன் பையன். அப்படி இல்லை உங்களுக்கு அங்கே வர முடியலன்னா மதுராந்தகம் வந்தீங்கன்னா மதுராந்தகத்துலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும். நீங்கள் ஈஸியாக வரலாம், வந்து போகிறதுலாம் ஈஸியாக தான் இருக்கும். ஆனால் பஸ்ஸு கிடையாது. நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்தால் இன்னும் நல்லது. இல்லை ஆட்டோ ஏதோ ஒரு வண்டி அங்கேருந்தே நீங்கள் பைக்கில் ஸ்பேரில் வந்தீங்கன்னா நீங்களே தனியாக வண்டி வச்சுருந்தீங்க இன்னும் ஈஸி, ஜாலியாக வந்து பார்த்துட்டு போகலாம். ஃப்ரீயாக வந்து இங்கே போகலாம். ஒரு நாள் ஜாலியாக இருக்கும். நாங்கள் வந்து ஐசூர், நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து 30 கிலோமீட்டர் வந்திருக்கோம். பைக்கில் வந்தோம். நாங்கள் பைக்லேயே 30 கிலோமீட்டர் வந்தோம். அதுமாரி நிறைய பறவை இருந்தது. நாங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணோம். நீங்களும் வந்தீங்கன்னா பார்த்து என்ஜாய் பண்ணுவோம். இங்கே வரத்துக்கு உங்களுக்கு லொக்கேஷன்லாம் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம். நீங்கள் வந்தீங்கன்னா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு பக்கத்துலேயே மலை வையாவூர்னு ஒரு கோயில் இருக்குது, பெருமாள் கோயில். அதையும் பார்த்துட்டு போகலாம். நடந்து போகிறதுக்கு பாதெல்லாம் நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. இப்படி படுத்தோன்னா எழுந்துக்க மாட்டான், அந்தளவுக்கு தூங்கலாம். அப்படியே இருக்குது இடம், சூப்பராக இருக்குது. கிளைமேட்லாம் நீங்களும் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும் இடம். பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்லேருந்துலாம் பசங்கள்லாம் வராங்க. வேன்லாம் பாருங்கள், வேன்லாம் வராங்க. தண்ணிலாம் கூட இருக்குது. இங்கே ஆர்ஓ வாட்டர் பிளான்ட் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க, பார்த்துக்குங்க. பிரச்சனை வந்தீங்கன்னா நீங்கள் வாட்டர் கேன் மட்டும் இருந்த போதும் ஆர்ஓ வாட்டரை ரெடி பண்ணியிருக்காங்க, பரவாயில்ல. இதுதான் வேடந்தாங்கல் மியூசியம். என்னென்ன பறவைலாம் வரும் அதெல்லாம் இருக்குது. அதேமாரி யாருன்னா மாற்றுத்திறனாளிலாம் வந்தாங்கன்னா வீல் சேர்லாம் ரெடி பண்ண வச்சுருக்காங்க. அதுக்கும் அமௌண்ட்டு பே பண்ணிட்டு எடுத்துக்கலாம். வேடந்தாங்கல் வந்தீங்கன்னா நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இதுதான் வேடந்தாங்களோட என்ட்ரன்ஸ். எல்லோரும் வராங்க, நிறைய பேர் வராங்க வேடந்தாங்கலுக்கு. வேடந்தாங்கல்லேருந்து வரவே பார்த்தீங்கன்னா அங்காளம் பரமேஸ்வரி, ஆதி அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஒரு கோயில் இருக்குது. இப்போ தான் கோயில் கட்டின்னு இருக்காங்க. அம்மன் பார்த்தீங்கன்னா செம்ம கோரமாக இருக்குது. அதையும் பார்க்கலாம். பக்கத்துலேயே ஒரு முருகர் கோயில் இருக்குது, அதையும் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் கோயிலும் ஒன்று இருக்குது. அது இப்போ க்ளோஸில் இருக்குது கோயில். பார்த்தீங்கன்னா குளம்லாம் இருக்குது பாருங்கள், குளத்தில் மீன்லாம் இருக்குது பாருங்கள். இந்த கோயில் ஆனால் க்ளோஸில் இருக்குது, அதனால் எங்களால் போக முடியல உள்ள. அதுவும் வரையில் தான். வேடந்தாங்கலேருந்து கொஞ்சம் தூரம், ஒரு 1/2 கிலோமீட்டர் தான் இருக்கும், அவ்வளோதான். வந்தீங்கன்னா வராகி அம்மன் கோயில். அப்படியே கோயிலோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு முருகர் கோயில் இருக்குது, முருகர் சிலை வேறு இருக்குது. காய்ஸ், மதியம் சாப்பாடு சாப்பிட்டு வீட்டுக்கு போக போகிறாங்க. தாபாக வந்துருக்கு. பிளேட்லாம் போட்டாங்க, பாருங்க ரெடியாக இருக்கிறாங்க. இன்னும் சாப்பாடு தான் வரல, 10 தான் வந்து அதுக்குள்ளே பாருங்க. அண்ணா சாப்பாடு எடுத்து வச்சிட்டாரு. இன்னும் தந்தூரி சொன்னானா? அதில் எடுத்து போட்டுதல கொஞ்சமாக கொட்டிக்க. எவ்வளோ தள்ளிக்க பையன் பண்ணுறான், அசால்ட்டு பண்ணுறான் தலைவன். கேக் கொட்டுறாத, கேக் கொட்டுறாத. இப்படி போதும் வச்சுமா பொறுமையாக சாப்பிடுங்க, நிறைய வேஸ்ட் பண்ணாது. காரமாக இருக்கும் பாருங்க. நம்ம பாருங்க அடிச்சு கட்டுறானுங்க ஒரு கட்டு. நம்ம
இன்னும் தந்தூரி வரல, சொல்லியிருக்கோம். தந்தூரி சொல்லிடுறேன். கைஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது பாருங்க. தந்தூரி கூட வந்துச்சு. தந்தூரி சிக்கன்ல வருதுல நான் போனப்போ அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு. கைஸ் தந்தூரி மொத்தம் காலி, வேறு காலி ஆயிடுச்சு. பையன் கற்றுட்டு அவன் பாருங்க ரொம்ப ரைஸ் சாப்பிட்றான். இவங்களால சாப்பிடவே முடியல, டயர்ட் ஆகிட்டாங்க. சாப்பிடவே முடியல கைஸ். கைஸ் டேம் பீஸ் தான் கைஸ், சாப்பிடவே முடியல. சாப்பாடு மொத்தம் வேஸ்ட் பண்ணுறானுங்க. ஒரு சிக்கன் தந்தூரி சிக்கன் வேஸ்ட்டாக போச்சு. ஒரு பீஸ் இவனுங்களாம் சாப்பிட கொண்டு வந்தா என்ன வருது. சூப்பு வேஸ்ட்டு, 2 வாட்டர் பாட்டில் வேறு ஃப்ரீயாக.